ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் யூடியூப்ல போட்டேன். ஓகே, இன்னைக்கு நம்ம 14வது மந்திரத்தை வந்து நம்ம படிக்கணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் ஹரே ராம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நாம 14வது மந்திரத்துல மந்திரம் மொத்தம் படிச்சோம். பட் நம்ம அது விளக்க உரை நாம இன்னைக்கு படிப்போம். ஓகேங்களா? சரி, நான் கொஞ்ச நேரம் படிக்கிறேன், அதுக்கப்புறமா நீங்க யாராவது படிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 14வது மந்திரத்துல நேற்று என்ன படிச்சோம் பாத்தீங்கன்னா, புருஷோத்தமமான இறைவனை அவனது திவ்ய நாமத்தை மற்றும் தற்காலிகமான பௌதீக சிருஷ்டிகளையும் அதன் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் ஆகியவற்றையும் ஒருவன் முற்றிலுமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றை அறிபவன் மரணத்தையும் அது கூட நித்தியமான பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான சாம்ராஜ்யம் அடைந்து அங்கு நித்தியமான இன்பம் ஞானம் நிறைந்த வாழ்வை அனுபவிக்கிறான். சரிங்களா? இப்போ வைகுந்தம் போறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வைகுந்தம் போனா நமக்கு முக்தி. அதே மாதிரி இந்த லோகத்துல இருந்தா கூட முக்தி தான். அதாவது அதல பாதாளத்துல இருந்தாலும் முக்தி தான், இந்த லோகத்துல இருந்தாலும் புத்தி தான், எந்த லோகத்துல இருந்தாலும் முக்தி தான். எப்படி? பகவானுக்கு பக்தி சேவை பண்ணும்போது, முழுமையாக பக்தி சேவை பண்ணும்போது நம்ம அங்கே வாழ்நாளே நமக்கு முக்தி கிடைக்குது. இது ஸ்ரீமத் பகவத்கீதை சொல்லப்பட்டது, ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்பட்டது, எல்லா வேதங்களும் சொல்லப்பட்டது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேதத்துல ரிக்கு வேதத்துல ரொம்ப குறிப்பா சொல்லப்பட்டிருக்கு. எல்லா வேதங்களும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப இந்த விளக்கு உரையில நம்ம என்ன சொல்ல வராங்க சில பிரபுபாதா அப்படின்ற பாப்போமா? அதாவது அறிவியல் முன்னேற்றம் என்ற பெயரில் மனித நாகரீகம், விண்கலங்கள், அணுசக்தி போன்ற பல பௌதிக வசதிகளை பெருக்கி உள்ளது என்றாலும் பிறப்பு, மூப்பு, பிணி, மரணம், அதாவது பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றிலிருந்து விடுதலை பெறுவதில் இன்னும் வெற்றி காணவில்லை. விஞ்ஞானி என்றால் அழைக்கப்படுவரும் அறிவாளியான ஒருவன் இதை பற்றி கேட்டால் பௌதிக ஞானம், விஞ்ஞானம் முன்னேற்றம் அடைந்து வருகிறது என்றும் காலகாலத்தில் மனிதனின் மரணம், மூப்பு ஆகியவற்றில் விடுவிக்க முடியும் என்றும் சாமர்த்தியமாக பதில் சொல்லுவார். இத்தகைய பதில்கள் பௌதீக நிலையை பற்றி விஞ்ஞானிகள் முற்றிலும் அறியாமல் இருப்பதை சுட்டி காட்டுகின்றன. பௌதீக இயற்கையில் உள்ள எல்லாம் கடுமையான நியதிகள் உட்படுத்தப்படுகின்றன. தோற்றம், வளர்ச்சி, பராமரிப்பு மற்றும் இறுதியாக மறைவு, அதாவது மரணம் ஆகிய 6 நிலைகளை அவை கடத்தவக வேண்டும். இந்த பௌதீக இயற்கையோடு தொடர்பு கொண்டுள்ள எதுவுமே இந்த 6 விதிகளை அல்ல. எனவே எவருமே தேவர்கள், மனிதன், விலங்கு, மரம் எதுவாயினும் நிச்சயமாக பௌதிக உலகில் தங்குவதென்றும் சாத்தியமில்லை. ஆயுட்காலம் இன்னொரு இனத்திற்கு இனம் மாறுபடலாம். பௌதிக பிரபஞ்சத்தின் பிரஜாபதியான பிரம்மதேவன் கோடிக்கணக்கான ஆண்டுகள் உயிர் வாழுகிறார். ஆனால் நுண்ணிய கிருமிகள் சில மணி நேரங்களில் மட்டுமே உயிரிழந்து இருக்கின்றன. அது ஒரு பொருட்டு அல்ல. பௌதிக உலகில் யார் நிரந்தரமாக வாழ முடியாது என்பது கவனிக்கத்தக்கது. பொருட்கள் சில நிபந்தனைக்குட்பட்டு பிறக்கின்றன அல்லது சிருஷ்டிக்கப்படுகின்றன. அவை தொடர்ந்து உயிர் வாழும் பொழுது வளர்ந்து பெருகி படிப்படியாக குறைந்து முடிவில் மறைந்து போகின்றன. இந்த விதிகளின்படி வெவ்வேறு பிரபஞ்சத்துக்குள் கோடிக்கணக்கான பிரம்மாக்கள் கூட இன்றி நாளையோ மரணத்துக்கு உட்பட வேண்டியவர்களே. எனவே தான் பௌதீக பிரபஞ்சம் முழுவதும் லோகம் என்றும் என பெயர் பெற்றுள்ளது அப்படின்றார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உயிர்வாழிகள், எல்லா உயிர்வாழிகளும் இது 4வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில உன்னத ஞானத்துல பகவான் ரொம்ப அழகா நமக்கு அதை கொடுக்கிறார் இல்லைங்களா? இந்த பிரபஞ்சம் எப்போ படைக்கப்பட்டது, யாரால படைக்கப்பட்டது, இந்த வேதங்கள் யாரால சொல்லப்பட்டது, இந்த வேதத்தை சொல்லப்பட்டு அந்த
ஆச்சாரிகள் மூலியமா எப்படி ஞானத்தை பெற வேணும் அப்படின்றதெல்லாம் அந்த உன்னத ஞானத்துல 4வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கர்ம யுகத்துல நம்ம கொடுத்திருந்தார். அதே மாதிரி பிரம்மாவுடைய இறப்பு பத்தியும் நம்ம சொல்லி இருக்கிறார். இது வரைக்கும் 50 வயசு கடந்துட்டார் பிரம்மா. இன்னும் 50 வயசுக்கு இந்த பூமிக்கு லைஃப் இருக்கு. இந்த அண்ட சராசரங்களுக்கு 50 வயசு வரைக்கும் இன்னும் இருக்கு, முடிவு இருக்கு இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு பாருங்க, முடிவில் மறைந்து போகின்ற இந்த விதிகளைப்படி வெவ்வேறு பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான பிரம்மாக்கள் கூட இன்றோ நாளையோ மரணத்திற்கு உட்பட வேண்டியவர்களே அப்படின்றார். இப்ப நாம எல்லாருக்கும் தெரியும் ஒரு பிரம்மா இருக்காரு, நமக்கு தெரியும். ஆனா வேதம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான பிரம்மாக்கள் இருக்கிறாங்க. பிரம்மாக்கள் ஏகப்பட்ட பிரம்மாக்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட சிவன் இருக்காங்க, ஏகப்பட்ட தேவர்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட பிரம்மாக்கள் இருக்காங்க, அதே மாதிரி இந்திரன் இருக்காங்க. அப்ப எல்லாருக்குமே வந்து பகவானுக்கு கட்டுப்பட்டாளர் தான். எல்லாருக்குமே பகவானுக்கு கட்டுப்பட்டாளர்கள் தான். அப்ப பௌதிக விஞ்ஞானிகளும் அரசியல்வாதிகளும் இவ்வுலகை மரணமற்றதாக செய்து விடலாம் என்று முயற்சிக்கிறார்கள். ஏனெனில் மரணமற்ற ஆன்மீக இயற்கையை பற்றி அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இதற்கு காரணம் அவர்கள் பௌதிக நிலையை கடந்த அனுபவங்களை பற்றி தகவல்கள் நிறைந்த இலக்கியங்களை பற்றி அறியது. துரதிருஷ்டவசமாக இன்றைய நாகரீக மனிதன் வேதங்களையும் புராணங்களையும் மற்றும் இதர நூல்களையும் இருந்து அறிவை பெறுவதை வெறுக்கிறான். முழுமுழு கடவுளான மகாவிஷ்ணு அதாவது உன்னதமானது மற்றும் அவரா அதாவது அவித்யா கீழ்நிலையானது என்ற பிரிவுகளுக்கு அடங்கும் பலவிதமான ஆற்றல்களை கொண்டிருக்கிறார் என்று விஷ்ணு புராணம் நமக்கு தெரிவிக்கிறது. விபு அதாவது பாத்தீங்கன்னா 6.7 அதாவது 6.7.61 சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, ஜட உலகில் தற்பொழுது நாம் சிக்கிக் கொண்டிருப்பது அவித்யா என்னும் கீழ்நிலையில் சக்தியில் பௌதீக படைப்பு சக்தியானது. இந்த சக்தியால்தான் இதை தவிர பராசக்தி எனும் மேலதொரு சக்தி உள்ளது. இது மேற்கூறிய கீழ்நிலை சக்தியில் இருந்து வேறானது. இறைவன் நித்தியமான அதாவது மரணமற்ற இந்த மேலான சக்தியில் பரப்பப்பட்டவை. அதாவது பராசக்தின்னு சொல்லப்படுது இந்த மாய சக்தி. அது இந்த உடல் சார்ந்த சக்தி, அது உடல் சார்ந்தா பௌதிக சக்தின்னு சொல்லப்படலாம். மகாமாயா சக்தின்றது அதுதான் பராசக்தி. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அந்த இதுல படிச்சோம். இதை நம்ம படிச்சோம், இந்த முக்குணங்களை பத்தி படிச்சோம். அந்த மாயை பத்தி படிக்கும்போது நம்ம விரிவா நம்ம அதை படிச்சோம் இல்லைங்களா? சரி, சூரியன் சந்திரன் சுக்கிரன் உள்பட மேடு நடு கீழ் ஆகிய நிலைகள் உள்ள பௌதீக கிரகங்கள் எல்லாம் பிரபஞ்சம் முழுவதும் பரவி கிடக்கின்றன. இந்த கிரகங்கள் எல்லாம் பிரம்மாவின் ஆயுட்காலம் வரியிலே நிலைத்திருக்கின்றன. சில கீழ்நிலை கிரகங்கள் ஒரு பிரம்மா நாளைக்கு பின் அழிக்கப்பட்டு மறுநாள் மீண்டும் தோற்றுவிக்கப்படுகின்றன. உயர் கிரகங்கள் காலம் வேறு விதமாக கணிக்கப்படுகிறது. நமது பூமியின் கணக்குப்படி ஒரு ஆண்டு பல உயிர் கிரகங்களின் நாம் 24 மணி நேரத்திற்கு அதாவது ஒரு பகல் ஒரு இரவு சமமானது. நம் பூமியின் 4 யுகங்களையும் இல்லைங்களா, கதயுகம், கிருதாயுகம், அப்புறம் கலியுகம் ஆகிய யுகங்கள் உயர் கிரகங்களின் கால கணக்குப்படி 12,000 ஆண்டுகள் வரை நீடித்திருக்கின்றன. இந்த கால அளவின் இத்தகைய பகல்களும் இரவுகளும் சேர்ந்து மாதங்கள் வருடங்கள் என்று கணக்கிடப்பட்டால் அப்படிப்பட்ட 100 ஆண்டுகள் பிரம்மாவின் ஆயுட்காலமாகும். பிரம்மாவின் ஆயுட்காலத்திற்கு பிறகு பிரபஞ்சம் தோற்றும் முழுவதையும் அழிக்கப்படுகின்றன. சூரியனும் சந்திரனும் வாழும் உயிரினங்கள் இந்த பூமியும் அதற்கு கீழே உள்ள பல கிரகங்கள் உள்ளடக்கிய யோகத்தில் வாழும் எல்லா ஜீவராசிகளும் இரவு நேரத்தில் ஜலப்பிரயத்தில் மூழ்கி கிடக்கின்றன. இந்த நேரத்தில் எந்த உயிரினமே வேறு ராசிகளையோ ஆன்மீகமான அவை தொடர்ந்து நிலை பெற்றிருப்பன. ஆனாலும் வெளி தோன்றுவதில்லை. இந்த தோன்றாத நிலை
அவ்யக்தமன் எனப்படுகிறது. அவ்யக்தமன்னா உள்வாங்கிறது. பகவான் கிட்ட உள்ள போயிடுவோம் எல்லாருமே. மீண்டும் பிரம்மாவின் ஆயுட்காலத்தில் முடிவில் பிரபஞ்சம் முழுவதையும் அழிக்கப்படும் பொழுது மற்றும் ஒரு அவ்யக்த நிலை ஏற்படுகிறது. ஆனால் இந்த இரண்டு அவ்யக்த நிலையிலும் இருக்கும் இடையில் ஒரு ஆன்மீக சூழல் நிலவுகிறது. இது ஆன்மீக இயற்கை என்றும் கூறலாம். இந்த சூழலில் பெரும் எண்ணிக்கையிலான ஆன்மீக கிரகங்கள் உள்ளன. இவை நித்தியமாக நிலைத்திருக்கின்றன. பௌதிக பிரபஞ்சங்கள் எல்லாம் அழிக்கப்பட்ட பின்பும் இந்த ஆன்மீக கிரகங்கள் நிலைத்திருக்கின்றன. பல்வேறு பிரம்மாக்களின் அதிகார வரம்புக்குட்பட்ட பிரபஞ்சங்கள் தோன்றும் எல்லாம் இறைவனை பிரபுவின் சக்தியின் 1/4 பங்கில் காட்சியே. பிரம்மாவின் வாரம் பிற்பகல் ஆன்மீக இயற்கை உள்ளது. இது திரிபத விபூதி, அதாவது பிரபுவின் 3/4 பங்கு சக்தியாகும். இது பிரகிருதி எனப்படும் உன்னதமான சக்தி. ஆன்மீக இயற்கையில் உரையும் பிரதானமான பரமபுருஷ ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மா ஆவார். பகவத்கீதை 8.22 8வது அத்தியாயத்துல 22வது பாதத்துல உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது போல் நிர்மலமான பக்தி தொண்டில் மூலமாக அவரை அணுக முடியும். ஞானம், யோகம், கர்மா ஆகிய முறையிலும் அல்ல. பலனை எதிர்பார்த்து தொண்டு செய்யும் கருமிகள் எனப்படுவார்களால் சூரியன் சந்திரன் உள்பட சொர்க்கலோகம் வரை தம்மை உயர்த்தி கொள்ள முடியும். ஞானிகளும் யோகிகளும் பிரம்மலோகம் போன்று மேலுயர்ந்த கிரகங்களை செல்ல முடியும். பக்தி தொண்டின் மூலம் அவர்கள் மேலும் தகுதிகளை பெறுகையில் ஒளி தரும் ஆன்மீக ஆகாயமான வைகுண்டம் கிரகங்களையோ தம் தகுதிக்கேற்ப சென்றடைவார்கள். பக்தி தொண்டில் பயிற்சி பெறாத எவருமே ஆன்மீகமான வைகுண்ட கிரகங்களுக்கு பிரவேசிக்க இயலாது என்பது சின்னம். ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்காங்க. 4வது அத்தியாயத்தோட முழுமையா இதுல கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸ்ரீமத் பகவத்கீதை 4வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டது அப்படியே ரொம்ப அழகா இதுல கொடுத்திருக்காங்க. இந்த உபநேசங்கள்ல ஈச உபநேசம். இப்ப பகவானுடைய லோகத்துக்கு போனோம்னா கண்டிப்பா நாம அனன்ய பக்தியை கொடுக்கணும். கலகமற்ற பக்தியை நம்ம கொடுக்கணும். அகர்ம படியில நம்ம செய்யணும். நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் கரெக்டா, சரிங்களா? பிரம்மாவுக்கும் எல்லைக்கு உட்பட்டவர் தான். எல்லா தேவர்களும் பகவானுக்கு ஒரு கட்டுப்பட்டாளர் தான். எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப கர்மிகளோட செயல்பாடு பாருங்க. இப்ப போன கிளாஸ்ல சொன்ன மாதிரிதான் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் தான் கர்மிகள் இருப்பாங்க. கோயிலுக்கு போனாலும் இந்த ஞானம் இருக்காது. ஏன்னா வேதம் படிப்பாங்க, அதை உணர்ந்து செயல்பட மாட்டாங்க. அதை உணர்ந்து செயல்பட்டாதான், வேதம் படிச்சாலும் சரி சாஸ்திரம் படிச்சாலும் சரி, அது உணர்ந்து செயல்பட்டாதான் அந்த ஞானம் இருக்கும், அந்த விஞ்ஞானம் புரியும். படிக்கிறதோட நிறுத்திக்கிட்டோம்னா அந்த விஞ்ஞானம் புரியாது. நான் பகவத்கீதா 8 கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேன், 16 கிளாஸ் 5 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன், 10 வருஷமா படிச்சுட்டு இருக்கோம், அது ஏட்டுல தான் இருக்கும். ஆனா அதே அந்த விஞ்ஞானத்தை புரியணும்னா நம்ம செயல்ல வரணும். அந்த செயல்ல வந்தாதான் அந்த விஞ்ஞானம் புரியும், இல்லைங்களா? இல்லைன்னா நம்ம மித்தியாசாரதான், போலி மனிதர் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். இது பாத்தீங்கன்னா 4வது அத்தியாயத்துல விரிவா கொடுத்திருக்காரு பகவான். ரொம்ப அற்புதமா அதை சொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இதுல விலகி வரணும்னா பகவானுடைய அனன்ய பக்தியில கலங்கமற்ற பக்தியை கொடுத்தாதான், பகவானை மையப்படுத்தி செயல்படும் போதுதான் நம்ம பிறப்பு, இறப்பு, முதுமை நோயில இருந்து அந்த சம்சார சகடல இருந்து நம்ம வெளியே வர முடியும், இல்லைங்களா? அப்ப பௌதிக கிரகங்கள் மீது எறும்பு முதல் பிரம்மா வரை எல்லோருமே பௌதிக இயற்கை மீது ஆட்சி செலுத்த முயற்சிக்கிறார்கள். அப்படித்தானே, இல்லைங்களா? ஒரு எறும்பு என்ன பண்ணுது? அது அதோட ஒரு கூடு கட்டுது, நிலத்துல கூடு கட்டி அதுக்கு தேவையான சாப்பிட்ற ஐட்டத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் சேவை பண்ண சேர்த்து வச்சுக்கிதுங்க. அது பௌதிகமான செயல் தான். ஏன்னா அது எறும்பு, அவ்வளவுதான் புத்தி. அனிமலுக்கு அதுதான் புத்தி. மனுஷனுக்கு அந்த புத்தி கிடையாது. நம்ம அதோட மேன்மையான புத்தி நமக்கு இருக்கு. ஒரு எறும்பு விலங்குகள் செய்யற மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நாளைக்கு வேணும், அடுத்த நாளைக்கு வேணும், ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம சொத்து சேர்த்து வச்சுக்கணும், அப்பதான் நமக்கு இதா இருக்குன்றது. நாம லைஃபே நிரந்தரம்ன்றது அது தெரியாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இல்லைங்களா? இருக்கிற வரைக்கும் பகவானுக்கு பக்தி கொடுப்போம், அந்த நிலைதான் ஆன்மீக நிலை. அப்போ நம்ம ஒரு அனிமல் மாதிரிதான் நாம செஞ்சுட்டு இருக்கோம், இல்லைங்களா? அதான் இங்க சொல்றாரு, இது ஜட வாழ்வை பிடித்துள்ள நோய். இந்த ஜட நோயை நீடிக்கும் வரை உயிரினும் உடல் மாறுதல்களை சந்திக்க நேரிடுகிறது. அவன் மனித உருவிலேயோ தேவனாகவோ விலங்காகவோ தோன்றினாலும் இறுதியில் 2
பிரளயங்களையும், பிரம்மா இரவு பிரளயம் மற்றும் பிரம்மா வாழ்வின் இறுதியில் ஏற்படும் பிரளயம் அவ்வியக்த நிலையில் அனுபவிக்க நேரிடுகிறது. பிறப்பு இறப்பு என்னும் அதோடு தொடர்பு கொண்டு மூப்பு பிணி ஆகியவற்றை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமானால் ஆன்மீக கிரகங்களுக்கு சென்றடைய நாம் முயற்சிக்க வேண்டும். பகவான் கிருஷ்ணர் பரமாத்மா நமது முழுமையான ஞாபகத்தில் இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றிலும் ஆதிக்கம் செலுத்துகிறார். பகவான் கிருஷ்ணர் மீது ஆதிக்கம் செலுத்த யாராலும் இயலாது. கட்டுப்பட்ட ஆத்மாவைத்தான் பௌதீக இயற்கையின் மேல் ஆதிக்கம் செலுத்த முயன்று இயற்கை நியதிகளுக்குள்ளாகி பிறப்பு இறப்பு எனும் துயரங்களை அனுபவிக்கிறது. ஆத்திகத்தின் கோட்பாடுகளை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக பகவான் இவ்வுலகில் வருகிறார். அவரிடம் சரணடையும் மனப்பாங்கை வளர்த்துக் கொள்ள அடிப்படை தத்துவம் ஆகும். பகவத்கீதையில் பகவான் வழங்கும் இறுதி உபதேசம் இதுவே ஆகும். அதாவது பகவத்கீதையில 18 அத்தியாயத்துல 66வது பத்து சொல்றார். ஆனால் இந்த தலையாய படிப்பினைக்கு மூட மனிதர்கள் சாமர்த்தியமாக பத்தம் செய்து மக்களை கூட்டத்தை பல வகையாக திசை திருப்பி விடுகிறார்கள். மருத்துவமனைகள் திறக்கும்படி அவர்கள் மக்களை ஊக்குவிக்கிறார்கள். ஆனால் பக்தி தொண்டு செய்து ஆன்மீக ராஜ்யத்தை அடையும் வழியை கற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தவில்லை. தற்காலிக நிவாரணங்களை வழங்கும் பணி மக்களுக்கு கற்பிக்கப்பட்டது. ஆனால் அவற்றால் நிரந்தரமான மகிழ்ச்சி ஒருபோதும் பெற இயலாது. இயற்கையின் கோரமான சக்தியில் சமாளிப்பதற்கென பல பொதுஜன நிறுவனங்களும் அரசு சார்புடைய ஸ்தாபனங்களும் துவக்கப்படுகின்றன. ஆனால் இயற்கையின் வெற்றி காண முடியாத சீற்றங்களை எப்படி அதை சம்பந்தப்படுத்தும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. பகவத்கீதையில் கட்டறிந்த மகா பண்டிதர்களான சிலர் விளம்பரப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் பௌதிக இயற்கையை சமாதானப்படுத்த கீதை கற்றுத்தரும் வழிமுறையை மறந்து விடுகிறார்கள். பலம் பொருந்திய இயற்கையை சாந்தப்படுத்தும் ஒரே வழி மனிதர்கள் தம்மில் இறை உணர்வு வளர்த்துக் கொள்வது என்று பகவத்கீதை தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவத்கீதை 7.14 7வது அத்தியாயம் 14வது ஸ்லோகத்துல. இப்போ கடைசியா நம்ம படிச்சோம் பார்த்தீங்களா, அந்த வரி பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 7வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டது நம்ம சொல்லிட்டோம். பகவத்கீதை கற்றறிந்த மகா பண்டிதர்கள் பல விளம்பரப்படுத்துகிறார்கள் சொல்றாரு. பகவத்கீதையை நல்லா உள்வாங்கினவங்க இயற்கையை பாழ்படுத்தவே மாட்டாங்க. இந்த பிரகிருதி பாத்தீங்கன்னா நமக்கு ஃபுல் சப்போர்ட் நமக்கு கொடுக்குது. காற்று இல்லைங்களா, நீரு, நெருப்பு, இந்த வானம், இந்த பூமி, நிலம், இது எல்லாமே இது எல்லாமே பஞ்சபூதம் இல்லைங்களா. அதே மாதிரி உடலுக்குள்ளே அந்த பஞ்சபூதங்கள் இருக்கு. அப்ப அந்த இயற்கை சார்ந்துதான் அந்த உடலை இருக்கு. அந்த விஞ்ஞானத்தை பகவத்கீதையில ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த இயற்கையை பத்தி பகவான் ரொம்ப அற்புதமா சொல்றாரு. எந்தெந்த பதத்துல சொல்லப்போனா 7 சொல்லியிருக்காரு. 7ல கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 13வது அத்தியாயத்திலும் கொடுக்கிறார், 16வது அத்தியாயத்திலும் கொடுக்கிறார். தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள் சொல்லி 16வது அத்தியாயத்திலேயே அதுலயும் ஒரு இடத்துல கொடுக்கிறார். ரொம்ப விலாவரியா கொடுக்கிறார் இயற்கை எப்படி நாம யூஸ் பண்ணணும். 18லயும் தீர்க்கமான முடிவு கொடுக்கிறார் 18வது அத்தியாயத்துல. அப்ப இயற்கை சீற்றங்கள் எப்படி வருதுன்னா நம்மளாலதான் வருது, மனிதர்களால தான் வருது. இந்த பிளேக் நோய், இந்த கொரோனா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வருது பாத்தீங்களா. இதெல்லாமே எதிர்மறையான செயல்னால்தான் வருது நமக்கு. அது அந்த இயற்கையை நம்ம பாழ்படுத்தினால்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இது கண்டினியூ பண்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஒருவர் சம்பூதி பரம்பொருளான இறைவன் மற்றும் விநாச தற்காலிகமான பௌதிக வெளிப்பாடு ஆகிய இரண்டையும் ஒருங்கே குற்றமின்றி அறிதல் வேண்டும் என்று இந்த மந்திரத்தில் ஈஷோபனிஷத் உபதேசிக்கிறது. தற்காலிகமான பௌதிக தோற்றத்தை அறிவதால் மட்டும் ஒருவர் எதையும் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் இயற்கையின் போக்கில் ஒவ்வொரு கணம் அழிவும் இணைந்துள்ளது. மருத்துவமனைகள் திறப்பதன் மூலம் இந்த அழிவுகளை தவிர்க்க முடியாது. நிரந்தரமான ஆனந்தமும் உணர்வும் உள்ள வாழ்வு பற்றிய முழுமையான அறிவு பெற்றவர்களே இவ்விபத்துகளில் இருந்து தப்ப முடியும்.
நித்தியமான வாழ்வு பெறும் கல்வியை வழங்குவதே வேதங்கள் வகுத்துள்ள முறைகளின் முழு நோக்கமாகும். புலன் திருப்திக்கென தற்காலிகமாக ஏற்பட்டுள்ள வசீகரமான திட்டங்களால் மக்கள் திசை திருப்பப்படுகிறார்கள். ஆனால் புலன்களை சார்ந்தவனவற்றிற்கு தொண்டு செய்வது தவறான வழியில் சென்று அவமானப்படுவதாகும். எனவே நாம் நமது சக மனிதர்களை காப்பாற்ற சரியான வழிமுறைகளை கையாள வேண்டும். உண்மை நம் விருப்பத்திற்கு உகந்ததா இல்லையா என்ற கேள்விக்கு இடமளிப்பதற்கு இல்லை, உண்மையை மறுப்பதற்கில்லை. மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பதிலிருந்து தப்ப வேண்டுமானால் நாம் பகவானுக்கு தொண்டாற்றுவதை மேற்கொண்டாக வேண்டும். இதில் சரி கட்டுவதற்கு வாய்ப்பில்லை, ஏனெனில் இது அத்தியாவசியமானது ஒன்று. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமா படிச்சீங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப அழகா வந்து இந்த விஷயங்களும் நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த மந்திரத்துல. அதாவது புருஷோத்தரமான இறைவனையும் அவனது திவ்ய நாமத்தை மற்றும் தற்காலிகமான பௌதீக சிருஷ்டிகளையும் அதன் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் ஆகியவற்றையும் ஒருவன் முற்றிலுமாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றார். இப்ப நாம எல்லாம் மனிதரா பிறந்திருக்கிறோம். ஒரு நாய், ஒரு அனிமலா இருக்கு, நாய் இருக்கு, பூனை இருக்கு, சிங்கம் இருக்கு, கரடி இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்றோம்னா உதாசனப்படுத்துறோம், அலட்சியப்படுத்துறோம். ஏன்னா அடுத்த பிறகு நம்ம அதா கூட வரலான்றதை நமக்கு அந்த ஞானம் இல்லாம இருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம செய்யற செயலால அந்த உருவத்தோட நம்ம போக முடியும், அந்த உடலுக்குள்ள நம்ம போக முடியும், அது நம்ம செய்யற செயல்னால. அப்ப எல்லா ஜீவராசிகளும், எல்லா கண்ணுக்கு தெரியாத உயிரினம், இன்னைக்கு காலையில பிறந்து நீ சாயங்காலம் இறக்குற உயிரினம் இருக்கு. அது கண்ணுக்கு தெரியாத ஃபேக்டரியா இருக்கு. அதாவது காலையில இல்ல, 1 மணி நேரம் பிறந்து அந்த 1 மணி நேரத்துல உயிர் விடுற உயிரினங்களும் இருக்கு. பிறந்த உடனே இறக்குற உயிரும் இருக்கு. நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். நான் ஒரு இடத்துல படிச்சது எப்படி பாத்தீங்கன்னா, நம்ம முகத்துல உடம்புல, தோல்ல, எல்லா இடத்துலயுமே வந்து கண்ணுக்கு தெரியாத சில பாக்டீரியாக்கள் வாழுது. அந்த பாக்டீரியா வந்து நன்மை செய்யற பாக்டீரியா இருக்கு. அப்ப அசுத்தமான அந்த கார்பன் டை ஆக்சைடு, மற்றபடி அசுத்தமான காற்றுகள், அதுல இருந்து வர அந்த கிருமிகள் இதோட வரும்போதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் வருது. அந்த போராட்டம் வரும். இப்ப அசுத்தமான அது வந்து இருக்கும்போது நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது குளிக்கிறோம். குளிச்சாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷக்கு அந்த இதெல்லாம் வந்து வெளியே போயிடும். ஆனா நமக்குள்ள இருக்கிற தோல்ல இருக்கிற ஆல்ரெடி உள்ள இருக்கிற அந்த வைரஸ் வந்து பாத்தீங்கன்னா, அந்த கிருமிகள் வந்து அந்த பாக்டீரியாக்கள் அழிவே இருக்காது. அது அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? தேவையில்லாத ரசாயனம் கலந்த சோப்புகள், ரசாயனம் கலந்த ஷாம்பு, வாசனை திரவங்கள் இதெல்லாம் போட்டு நம்ம ஸ்கின்னை நம்ம பாழ்படுத்துறோம். ஸ்கின்னை பாழ்படுத்துறோம், நம்ம உடல் நாமளே பாழ்படுத்துறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தோல்லையும், எல்லா தோல்லையும் ஒரு ஹோல் இருக்கு. ஆரிபிஸ் ஹோல் சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன ஹோல். அதுல இருந்து அந்த ரோமங்கள் வருது. சோ அந்த ரோமங்களுக்குள்ளார அங்க ஒரு அத ஒரு கிருமி ஒண்ணு வாழுது. அது நன்மை செய்யற கிருமி அது. அந்த கிருமி நாம என்ன பண்றோம்? தேவையில்லாத ரசாயனம் கலந்த மூலிகை எல்லாம் போட்டு நம்ம தடவி அதை கொன்னுறோம். கொன்னுனாதான் நமக்கு ஸ்கின் மாற்றம் ஏற்படும். இப்ப நைட்ல படுப்பாங்க. நைட்ல நம்ம எல்லாம் தூங்குறோம். காலைல எழுந்து பார்த்தா கண்ணால போய் பார்த்தா நம்ம முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பொலிவு இருக்கும். எல்லாரும் பார்த்திருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் முகத்துல. அது காரணம் என்னன்னா, பகல் நேரத்துல எல்லாம் உள்ள கிடக்குமா, இரவு நேரத்துல மட்டும்தான் அது எல்லாம் வெளியே வரும். வெளியே வந்து மேல இருக்கிற அந்த அசுத்தல் எல்லாம் சாப்பிடுமா. நான் சில குடும்பத்துல பார்த்திருக்கேன், சில பேர் பெரியவங்க எல்லாம் பார்த்திருக்கேன். என்ன பண்ணுவாங்க, தூங்கும் போது குளிச்சுட்டு தான் தூங்குவாங்க. குளிச்சுட்டு தான் தூங்குவாங்க சில பேருக்கு. குளிக்காம தூங்கலாம். அந்த மேல இருக்கிற அந்த அந்த கிருமி எல்லாம் அது சாப்பிட்டுன்றது. அது நான் ஒரு இதுல படிச்சது. நான் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் நான் டவுட் கேட்டேன், அவரே சொன்னார். அப்ப நம்ம காலையில பொலிவு கிடைக்க காரணமே வந்து அது காலையில பகல்ல வெளியே வந்து அந்த கிருமி எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம முகத்துல இருக்கிற இதெல்லாம் சாப்பிட்டு திருப்பி என்ன பண்ணும், உள்ள போயிடுமா. நம்ம மாதாஜிக்கெல்லாம் பாருங்க, கண்டதை முகத்துல போட்டு இருப்பாங்க. அதுக்கு அந்த அந்த கிருமிக்கு தேவையானது என்னன்னா மஞ்சள் தான். மஞ்சள் உகந்தது அந்த கிருமிக்கு. அந்த கிருமிக்கு உகந்தது மஞ்சள். அதுதான் மாதாஜி எல்லாம் மஞ்சள் தடவாங்க. ரொம்ப அழகா நான் ஒரு நல்ல ஒரு மருந்து இல்லைங்களா? இதுல ரொம்ப உள்ள போவேன்னா அது சொல்றேன். அப்போ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை நாமளே அழிக்கிறோம். அதை அந்த செயல்பாடு பண்ணவே கூடாது இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்ற, தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் ஆகியவற்றை ஒருவன் முற்றிலுமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும்ன்றார். எல்லா உயிரினங்களும் பகவானுடைய அம்சம் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இந்த லோகத்துக்கு வாழ்ந்துதான் வந்திருக்கிறாங்க.
நாம மட்டும் வாழணும் கிடையாது. இந்த லோகத்துல எல்லாருமே வாழணும். எல்லா உயிரினங்களும் வாழத்தான் பகவான் படைக்கப்பட்டிருக்கார். அதை புரிஞ்சுக்கணும். அவற்றை அறிபவர் மரணத்தையும் அது கூட நியாயமான பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான சாம்பிரதாயத்தை அடைந்து அங்கு நித்தியமான இன்பம் ஞானம் நிறைந்த வாழ்வை அனுபவிக்கிறான். அப்ப வாழ்நாள்ல எல்லா உயிரினங்களும் ஒண்ணு நினைச்சு அவன் செயல்படும் போதுதான் முக்தி கிடைக்கும். இது 4வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரி 7வது அத்தியாயத்திலும் கொடுக்கிறாரு. சரி, இப்ப நம்ம 15 அத்தியாயம் 15வது மந்திரம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாப்போமா? ரொம்ப இனி வர வர மொத்தமே இன்னும் 3 மந்திரம் தான் இருக்கு. 4 மந்திரம் இருக்கு, முடிஞ்சிடும் அந்த புக்கு. சரி, இப்ப இந்த 15வது மந்திரம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிறீங்களா மாதாஜி? மாதாஜி இந்த அட்டெண்டன்ஸ் போட்டு வந்துடுறேன் மாதாஜி. பிரபுஜி என்ன மாதாஜி? அட்டெண்டன்ஸ் போட்டு வந்துடுறேன். சரி. ஹரே கிருஷ்ணா. 15வது மந்திரம் தானே பிரபுஜி? ஆமா மாதாஜி, ஆமா மாதாஜி. கிரண்மயேன பாத்திரேன். மந்திரத்தையும் படிக்கவா பிரபுஜி? மந்திரத்தை படிங்க மாதாஜி, மந்திரத்தை படிச்சுக்கிறேன், பொறுமையா படிங்க. கிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவருணு சத்திய தர்மாய திருஷ்டையே. பொருளுரை: எல்லா உயிரினங்களையும் நிலைபெற செய்பவரே, உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த மூடியை விலக்கி உமது புனிதமான பக்தனுக்கு உம்மை காண்பிப்பீராக. விளக்க உரை. கொஞ்சம் இருங்க மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பதம், இந்த மந்திரம் ரொம்ப என்ன சொல்லுது பாருங்க. எல்லா உயிரினங்களையும் நிலை பெற செய்பவரே என்றார். எல்லா உயிரினங்களையும் நிலை பெற செய்பவரே, உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த முடியை விலக்கி உமது புனிதமான பக்தனுக்கு உம்மை காண்பீரக்கா. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? இதே ஸ்ரீமத் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா 14வது அத்தியாயம் 14 அத்தியாயத்துல இதை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அது முக்குணங்களை பத்தி சொல்லப்பட்டது. 13 அத்தியாயம் 24 மூலக்கூறுகள செயல்பட்டது. 14 அத்தியாயம் பாத்தீங்கன்னா அதாவது முக்குணங்களை பத்தி, சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்காங்க. அதுல பிரம்ம ஜோதிமான வடிவை இவ்வாறு விளக்குகிறார். எப்படி விளக்குறாரு பாருங்க. இறுதி சுகத்தை ஆதார நிலையான மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமான அருவ பிரம்ம அடிப்படையே நானே அப்படின்றார். அருவ பிரம்மம் பகவான் தான். அருவமா இருக்கிறார்னா உருவமே இல்லாம நிலையில இருக்கிறார். நமக்குள்ள பரமாத்மா ரூபத்துல இருக்கிறார். அதே மாதிரி நம்மளை சுத்தி அருவ தன்மையில இருக்கிறார் பகவான். காட்டுல இருக்கிறார், துருப்புல இருக்கிறார், எல்லாத்திலையும் பரவி இருக்கிறார் பகவான் இல்லைங்களா? இது 14 அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப நமக்கு பாத்தீங்கன்னா காட்டுல இருக்கிற பகவானை எப்படி உணர முடியும் இல்லைங்களா? இதுல ஒரு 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 சித்து ஒண்ணு இருக்கு. சித்துனா பிராண ஹீலிங் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிராண ஹீலிங் சொல்லுவாங்க. இந்த பிராணத்தை ஹீல் பண்றது. ஆமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அந்த அது ஒரு சித்து தான். அதுவும் அது அஷ்டாங்க யோகத்துல அது ஒரு நிலைதான். அதுல நான் ஒரு பேசிக் லெவல்ல படிச்சேன். அதுக்கப்புறம் போனா எனக்கு அது விருப்பம் இல்லை. ஏன்னா பக்தி தான் முக்கியமானது. அது தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு கிளாஸ்ல போய் அட்டன் பண்ணேன். இல்ல, அதுல ஆபத்தும் இருக்கு பிரபுஜி. ஆமா ஆமா. யாருக்கு ஹீல் பண்றோமோ அவங்க உடம்பு நல்லா இருக்கணும், டெய்லி தியானம் பண்ணி இருக்கணும். அவங்க அந்த பிராணாவை சக்தியை உள்வாங்கினா அந்த உடம்பு தாங்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நானும் பண்றேன் பேர் வழின்னு பண்ணா யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய பிரச்சனை இவங்களுக்கும் வந்துடும். ஏன்னா இவங்க வீக்கா இருக்காங்க. நல்ல தவம் பண்ணி மெடிடேஷன் பண்ணி உடம்ப உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கவங்க தான் செய்யணும். என்னைய மாதிரி ஒரு டயபெட்டிக்கோ அல்லது வேற யாரோ வீக்கா இருக்கிறவங்க செய்யக்கூடாது. ஆனா கிளாஸ்ல செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் பயந்துக்கிட்டு செய்ய மாட்டோம். அப்படி ஒவ்வொருத்தவங்க செஞ்சு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கால் நடக்க முடியாதவங்களுக்கு ஏதோ பண்ணாங்க. அப்பயே நாங்கெல்லாம் சொன்னோம், வேணாமாலா இந்த இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் வேண்டாம், படிக்கிறதோட வச்சுக்கிருவோம் அப்படின்னு. இல்ல நான் பண்றேன் அப்படின்னாங்க. அந்த நேரத்துல அவரு சாரெல்லாம் இருக்காரு, நம்ம என்னத்த சொல்ல முடியும்?
அவங்க பண்ணாங்க. கொஞ்ச நாள் ஆயிருச்சு, ஒரு 2 மாசம் கழிச்சு. அது இதனாலயோ, இல்ல இயற்கையிலேயே அவங்களுக்கு உடம்புக்கு முடியாம ஏதோ வந்தோ, அப்படியே வளைஞ்சிட்டாங்க பிரபுஜி. வளைஞ்சு, அப்புறம் ஒரு 2, 3 மாசத்துல திருநெல்வேலிக்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க. அவங்க ஊர் திருநெல்வேலி. அங்க இந்த சித்தா பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கான். அங்க எல்லாம் போனாலும் ஒண்ணுமே செய்ய முடியல. அவங்க இறந்தே போயிட்டாங்க கடைசியில. அந்த மாதிரி அது எல்லாம் வந்து இருக்கு. ஆனா முதல்லயே சார் சொல்லிட்டாரு, நல்ல திடகாத்திரமான உடல், நல்ல மெடிடேஷன் பண்ணி பிராணிக்கு பிராணாவை வந்து உள்ள வாங்கி வாங்கி உடம்பு ஃபுல்லாவே பிராணாவா இருந்தால் மட்டுமே அதை செய்யணும் அப்படின்னு. எல்லாரும் அதுதான் நான் பண்றேன் நீ பண்றேன்னு சொல்லி பண்ணி பிரச்சனை தான். அதுதான் சித்து மாத்தாஜி, அதெல்லாம் சித்து, அதெல்லாம் அது அது அந்த ஆஹ் சித்து உள்ள வாங்கக்கூடாது. உள்ள இப்போ 6 சித்து இருக்கு இல்லையா, 6 சித்துல இது ஒரு சித்து. அது வந்து பண்ணணும்னா அது நம்மளால முடியாது. அதெல்லாம் யாருமே செய்ய முடியாது. அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரியா இருக்கணும் இல்லைங்களா, அதுவும் சன்னியாசி முக்கியமா லேடிஸால கட்டாயம் முடியாது. ஏன்னா பண்ணவே அந்த முடியாது. ஏன்னா மெடிடேஷன் அந்த இதெல்லாம் பண்றதுக்கு இயற்கையில அந்த 3 நாள் விளக்கப்பட்டுறோம். அப்ப அந்த எனர்ஜி பூரா போயிடும். திரும்ப அந்த எனர்ஜியை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அதுல வீட்டுல இருக்க வேலைகள், பிள்ளைகள், அதுகள் இதுகளுங்கும் போது நமக்கு அது ஒத்து வராது. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க உள்ள வருவோம். இப்போ அந்த மாதிரி ஹீல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி பிராண ஹீலிங்ல பண்ணுவாங்க. அதுல வந்து கண்ணால வந்து காற்றை பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. கண்ணால வந்து காற்றை பார்க்க முடியும். ஏன்னா இதே பகவத்கீதையில பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சொல்றான், 6ஆவது அத்தியாயத்துல சொல்றான், 33ல 34 சொல்றான், கிருஷ்ணா காற்றை கூட குடியில பிடிச்சி அடைச்சி வச்சிருவோம் கிருஷ்ணா, ஆனா மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்னுவான். இது எவ்வளவு பெருசா, எப்படி பாருங்க. காற்றை, கண்ணுக்கு தெரியாத காற்றை புடிச்சு உள்ள அடைச்சிருவான்றான். இதே பிராணகிரிகளை கண்ணால பார்க்க முடியும், நான் பார்க்க முடியும், கண்ணால பார்க்க முடியும். அந்த சித்து இருக்கு அதுக்கு, அந்த சித்தை தெரிஞ்சிருக்கணும். அது மாதிரி இயற்கையில நம்ம உடல்ல ஒரு காந்த சக்தி இயங்குது, காந்த சக்தி இயங்குது. அந்த காந்த சக்தியை நம்ம நம்மள உணர முடியும். அதுதான் அந்த பிராண ஹீலிங். அது வந்து கரெக்டா சாஸ்திரம் பிரகாரம் செய்யணும். அந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும், சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும். அந்த உடலை அது மாதிரி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும், மனதையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும். அது வந்து கரெக்டான அந்த யோக முறையை ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா அது எதிர்மறையா தான் ஆகும். இது மட்டும் இல்ல, பக்தி கூட அப்படித்தான். பக்தி கூட பாத்தீங்கன்னா அசால்ட்டா சொல்லுவோம், நான் பகவானுக்கு நல்ல அழகான பக்தி கொடுக்குறேன்ப்பா, நல்ல பக்தி கொடுக்குறேன், என் சேவையை நான் கரெக்டா பண்றேன், நான் பகவானுக்கு என்னதான் தொண்டு பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு பூர்ணமா. அதே வந்து ஏதாவது எதிர்மறையான ஒரு செயல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்படியே ஆப்போசிட் ஆயிடும். ஆப்போசிட். அப்ப ஏன் ஆப்போசிட் ஆகுதுன்னா, அவனுக்கு பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். அதுதான் பகவானே பகவத்கீதையில சொல்றாரு, நீ என்னெல்லாம் செயல்படுறியோ அதுக்கேத்த மாதிரி உனக்கு பலன் கொடுக்கன்னு சொல்றாரு. அப்போ இறக்கும் தருவாயில வரைக்கும் நீங்க பகவானுக்கு பக்தி கொடுத்தாதான் முக்தி அடைய முடியும் அப்படின்றாரு. அதே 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 அத்தியாயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா, இது அதே பகவத்கீதையில பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, வாழ்நாள் முன்னால உன்னால பயிற்சி கொடுக்க முடியாம பரவாயில்ல, இறக்கம் தருவாயிலே எனக்கு பயிற்சி, அதான் பக்தி கொடுக்குறாரு, அப்படியாவது முக்தி கிடைக்கும்ன்றார். அதே வாராக புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா, அங்க அவரு அவதாரம் எடுத்திருக்கும் போது பூமியை வந்து மண்ணுக்குள்ள நீருக்குள்ள போச்சு வச்சிடறான் இரணியன். அப்ப அதை வந்து மீட்டு எடுக்கிறார். மீட்டு எடுத்துட்டு வந்து பூமாதேவிட்ட ஒப்படைக்கிறார். அப்போ பூமாதேவி கேட்கிறாங்க, எனக்கு எப்படி என்னுடைய புதல்வர்கள் எல்லாம் வந்து இது மாதிரி முக்தி கிடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றார். நோய் நொடி இல்லாம முக்தி கிடைக்கணும் என்ன வழி அப்படின்றார். அப்ப கன நேரம் என்னை நினைக்கணும், என்னுடைய நாமத்தை சொல்லணும், எனக்கு பக்தி தொண்டு முழுமையாக பண்ணும்போது அவன் வாழ்நாள் ஃபுல்லாவே அவனுக்கு முக்தி கிடைக்கும். வாழ்நாள் ஃபுல்லாவே முக்தி, அந்த வாழ்நாளே முக்தி கிடைக்கிற மாதிரி அந்த பக்தி சேவை பண்ணாவே போதும், முக்தி கிடைச்சிடும். அது மாதிரி நம்ம வந்து வாழ்நாள் ஃபுல்லா முக்தி பகவானோட உணர்வோட நம்ம செயல்படணும். ஆனா முக்தி கிடைக்கணும் செயல்பட்டா அது மோக பக்தி. மோகம் இல்லாத பக்தியை பகவானுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா. இதுதான் பகவத்கீதையில 14 அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. இறுதி சுகத்தின் ஆதார நிலையான மரணமற்றதும் அழிவற்றதுமா நித்தியமான அருள் பிரம்ம அடிப்படை நானே என்றார். பிரம்மா, பரமாத்மா, பகவான் ஆகிய 3 பூரண சத்தியத்தின் அம்சமாகும் சொல்றாரு. பிரம்மா என்னன்னு நம்ம என்ன சொல்லுவோம், ஞாபகம் இருக்கா? கனிஷ்டக அதிகாரி. பரமாத்மா மத்தியம் அதிகாரி. உத்தம அதிகாரி பகவான் அழிவான். இந்த 3 பூரண சக்தியின் அம்சங்களையும் ஆரம்ப நிலையில் உள்ள பக்தன் பிரம்மாவை மிக எளிதில் கணக்கு கண்டுகொள்கிறான். அது ஆரம்ப நிலைனா கனிஷ்டக அதிகாரி. மேலும்
முன்னேற்றம் அடைந்தவன், அதாவது முன்னேற்றம் அடைந்தவன்னா மத்திம அதிகாரி, அதுதான் பரமாத்மா எனும் மேலான ஆத்மாவை உணர்கிறான். பகவான் அறிவது என்று பூரண சத்தியத்தை இறுதியாக அறிந்தவரமான நிலை அதுதான் உத்தம அதிகாரின்னு சொல்லுவாங்க. கனிஷ்ட அதிகாரின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அவன் அப்பதான் பிரம்மனை உணர்றான். ஆத்மான்றது அடுத்த நிலை என்ன? பிரம்ம நிலை. அப்ப ஆத்மான்றது பிரம்மன் உணர்வான். அதுதான் உத்தம கனிஷ்ட அதிகாரியோட நிலை அது. அப்ப பிரம்மனை உணர ஆரம்பிச்சுட்டான்னா பரமாத்மா உணர ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அதுக்குள்ளதானே பரமாத்மாவும் இருக்கு, அதை உணர ஆரம்பிச்சிருவான். பரமாத்மாவை உணர ஆரம்பிச்சானா அவனுடைய சேவை எப்படி இருக்கும் பாருங்க, பகவானை உணர ஆரம்பிச்சிருவான். அதுதான் கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரின்ற இங்க அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா. அதாவது இறுதியாக அறிந்துணர்வு நிலை, இதை பகவத்கீதையில் உறுதிப்படுத்துகையில் ஸ்ரீ கிருஷ்ணர் தாமே பூரண சத்தியத்தின் இறுதி சத்துவம் பிரம்ம ஜோதியில் தோன்றுவாய் மற்றும் எங்கும் நிறைந்த பரமாத்மா என்கிறார். பூரண சக்தியின் அறுபது சத்துவமான பிரம்ம ஜோதியின் இறுதியாக இருப்பிடம் தாமே என்றும் நமது பரம்பற்ற வல்லமைகளுக்கு விளக்கும் சொல்லு தேவையில்லை என்றும் பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இதே 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல சொல்றார். 43, 42வது பதம், 19ல இருந்து 42வது பதம் வரைக்கும் இதுதான் சொல்றார். கடைசி பதம் பகவத்கீதையில 10வது அத்தியாயத்தோட கடைசி ஸ்லோகம் இது. என்ன சொல்றாரு பாருங்க, அர்ஜுனா இந்த விவரமான விளக்கங்களை தேவை என்ன இருக்கிறது? என்னுடைய சிறு பின்ன பகுதியில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து நான் தாங்குகிறேன் அப்படின்றார். என்ன சொல்றாரு பாருங்க, விபூதி யோகத்துல அவருடைய வைபவத்தை 19வது ஸ்லோகத்திலிருந்து 42வது பதம் வரைக்கும் அவருடைய வைபவத்தை சொல்றார். அவர் விபூதி யோகத்தை சொல்றார். துரும்பிலும் இருக்கிறேன், நானே சந்திரன், நானே சூரியன், நூறில சுவையும் நானே, நானே மன்மதன், நானே வஜ்ராயுதம் என்றார், நானே இந்திரன் என்றார், நானே சிவன் என்றார், நானே முருகப்பெருமான்றார். எல்லாத்திலையும் சொல்றாரு. ஆனா 42ல என்ன சொல்றாரு கடைசி பதத்துல, அர்ஜுனா இந்த விளக்கங்களை தேவை என்ன இருக்கிறது? இதை பத்தி உனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போற? இப்ப நான் சொன்னது எல்லாமே சிறு பொறிதான் உனக்கு. ஆனா இந்த உலகமே, இந்த அண்டங்களுமே என்னை சார்ந்து இருக்குதுன்றார். எல்லாத்துக்குள்ள நான் இருக்கேன்றார். அப்ப பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து நான் தாங்குகிறேன். இவ்வாறாக எங்கும் நிறைந்த பரமாத்மா எனும் எனது முழுமையான வியாபகத்தால் பகவான் தாம் சிருஷ்டிக்கிறார். பௌதீக பிரபஞ்சம் முழுவதும் பிரதிபலிக்கிறார். ஆன்மீக உலகில் உள்ள எல்லா தோற்றங்களில் கூட அவரே பிரதிபலிக்கிறார். எனவே ஸ்ரீ ஈசோபநிஷத்தில் பகவான் பூஷன், அதாவது அடைக்கப்படுகிறார். அப்ப புருஷோத்தரமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்பொழுதுமே சொல்லுங்க மாதாஜி. புருஷோத்தரமான ஸ்ரீ கிருஷ்ணர் எப்பொழுதுமே ஆனந்த நிலையிலே இருக்கிறார். ஆனந்தமயமான, அதாவது இந்தியாவில் பிருந்தாவனத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வசித்த போது தம் குழந்தை பருவ நிலைகளில் இருந்து தொடங்கி எப்பொழுதும் பரமானந்த நிலையிலே விளங்குகிறார். பூதான, அதாவது போன்ற அசுரர்களை கொன்றது எல்லாம் அவருக்கு உல்லாச விளையாட்டுகளாகவே பிருந்தாவனம் என்னும் கிராமத்தில் அவர் தன் தாயார், சகோதரன், நண்பர்கள் ஆகியோரோடு கூடி மகிழ்ந்தார். வெண்ணையை திருடி கல்வனாக விளையாடும் பொழுது அவருடைய திருடினால் தாம் நண்பர்களையும் எல்லாம் பெயர செய்தார். வெண்ணெய் திருடனாக அவர் புகழ்பெற்றது கண்டனத்துக்குரியது அல்ல. ஏனெனில் வெண்ணையை திருடியதன் மூலம் பிரபு தம் புனித பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை தந்தார். பிரபுவின் பிருந்தாவன லீலைகளுக்கெல்லாம் அவருடைய சகாக்களும் திருப்திக்காக நிகழ்ந்தவை. யோகத்தின் மூலம் பூரண சக்தியத்தை காண அங்கு முயன்று கொண்டிருந்தவர்களாகிய வரட்டு, அதாவது ஹோமியாவதி, அதாவது பாத்தீங்கன்னா உடல் ஒரு நிமிஷம் கர்வம் என்பதுன்னா அவர் அந்த லீலையில் ஈடுபட்டார். மாதாஜி படிக்க, மாதாஜி ஒரு நிமிஷம் படிங்க. அவருடைய சகாக்களின் பிருந்தாவன் லீலைகள் எல்லாம் அவருடைய சகாக்களின் திருப்திக்காக நிகழ்ந்தவை. கடயோகத்தின் மூலம் பூரண சத்தியத்தை காண அங்கு முயன்று கொண்டிருந்தவர்களான வரட்டு ஹேஷியவாதிகளையும் உடல் வித்தைக்காரர்களையும் கவர்வதற்கென அவர் அந்த லீலைகள் ஈடுபட்டார். பிரபுவின் அவரது விளையாட்டு தோழர்களான கோபாலர்களும் நிகழ்த்திய பால்ய விளையாட்டுகளை பற்றி சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லுவதாவது: இத்தம் சதாம் பிரக்மசு கானு பூத்யா
தாஷ்யம் கதானாம் பரதைவதேன மாயா ஸ்ரிதானாம் நரதாரகேன சாகம் விஜக்ர கிருத புண்ணிய புஞ்சாக. அருவமான ஆனந்தமய பிரம்மன் என கருதப்படுபவரும் பக்தர்களால் உன்னதமான பிரபு என பூஜிக்கப்படுபவரும் கீழ்நிலையில் உள்ளவர்களால் சாதாரண மனிதர் என எண்ணப்படுபவருமான முழுமுதற் கடவுள் பல நற்செயல்களால் உயர்நிலையை அடைந்திருந்த கோபாலர்களோடு விளையாடினார். அவர் வசித்த போது தம் குழந்தை பருவ லீலைகளிலிருந்து தொடங்கி இப்படியாக பிரபு தம்மோடு சாந்த, அதாவது நடுநிலை, தாசிய சேவகம், சக்கிய நட்பு, வாத்சல்ய பெற்றோர் அன்பு, மாதுரிய காதல் ஆகிய பல்வகையான உறவுகளை கொண்டுள்ள ஆன்மீக சகாக்களோடு எப்போதும் திவ்யமான அன்பு நிறைந்த செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார். பிருந்தாவன தாமத்தை விட்டு பிரபு ஒருபோதும் அகழ்வதில்லை என்று சொல்லப்படுவதால் அவர் சிருஷ்டியை மேற்கொள்வது எப்படி சாத்தியமாகிறது என்று கேட்கலாம். இதற்கு பகவத்கீதையில் விடை கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதை 13வது அத்தியாயம் 14வது பதம். புருஷன் எனப்படும் தம் முழுமையான அம்சத்தில் பகவான் பௌதிக பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்திருக்கிறார். பௌதிக பிரபஞ்சத்தின் சிருஷ்டி, பராமரிப்பு, சம்ஹாரம் ஆகிய செயல்களில் பகவானுக்கு நேரடியான ஈடுபாடு எதுவும் இல்லாவிடனும் அவர் தனது முழு வியாபகமான பரமாத்மாவால் இவற்றை செய்கிறார். ஒவ்வொரு மனிதனும் ஆத்மா எனப்படுகிறான். எல்லா ஆத்மாக்களையும் ஆடும் பிரதம ஆத்மாவானவர் பரமாத்மா எனப்படுகிறார். இறையுணர்வு பெறுவதற்கான இம்முறை மாபெரும் விஞ்ஞானமாகும். பௌதிகவாதிகள் செய்யக்கூடியதெல்லாம் பௌதிக சிருஷ்டியின் 24 அம்சங்களை பற்றி எண்ணி பார்த்து ஆராய்வது மட்டுமே. ஏனெனில் புருஷனை பற்றிய எவ்விதமான தகவலையும் அவர்கள் பெற்றிருக்கவில்லை. அருவவாத ஞானிகள் பிரம்மஜோதியின் கண்ணை கூச வைக்கும் பிரகாசத்தை கண்டு திகைத்து போகிறார்கள். பூரண உண்மையை முழுவதுமாக காண விரும்புவன் 24 பௌதிக வஸ்துகள் மற்றும் கண்கூசும் ஒளி ஆகியவற்றை ஊடுருவி அதற்கும் அப்பால் செல்ல வேண்டும். ஒளிமிக்க ஹரண்ய பாத்திரம் என்னும் மூடியை விளக்கும்படி பகவானை பிரார்த்திக்க வேண்டும் என்று ஈஷோபனிஷத் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. இந்த மூடி விலகி முழுமுதற் கடவுளை கண்டாலன்றி பூரண சத்தியத்தை உண்மையாக உணர்ந்தறிவது ஒருபோதும் சாத்தியமில்லை. முழுமுதற் கடவுளின் பரமாத்மா அம்சம் அவரது 3 முதன்மையான வியாபகங்களில் ஒன்றாகும். இவை 3ம் ஒட்டு மொத்தமாக விஷ்ணு தத்துவம் எனப்படும் பிரபஞ்சத்தில் வியாபித்துள்ள விஷ்ணு தத்துவம் சீரோதகசாயி விஷ்ணுவாகும். எங்கும் நிறை பரமாத்மா அவரே கார்போதசாயி விஷ்ணு. எல்லா உயிர்களிலும் உள்ள ஒட்டுமொத்தமான உயராத்மா அவர். அவர் எல்லா பிரபஞ்சங்களையும் படைக்கிறவர். பிரபஞ்ச சிருஷ்டியின் 24 தத்துவங்களையும் கடந்தபின் விஷ்ணு தத்துவங்களை எதிர்நோக்குவதற்கான வழிகளை அக்கறையுள்ள சிஷ்யர்களுக்கு யோக முறை கற்பிக்கிறது. அனுபவங்களின் அடிப்படையில் அமைந்த தத்துவ முறை அருவமானதும் ஸ்ரீ கிருஷ்ணரின் சரீரத்திலிருந்து வெளிப்படுவதுமான பிரம்ம ஜோதியை அறிய உதவுகிறது. இது பகவத்கீதையிலும் 14வது அத்தியாயம் 27ஆம் பதத்தில் பிரம்ம சம்ஹிதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. யஸ்ய பிரபா பிரபவதோ ஜகத் அண்டகோடி கோடிஸ்வசேஷ வசுதாதி விபூதி பின்னம் தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்தம் அசேஷபூதம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகம் பஜாமி. கோடான கோடி பிரபஞ்சங்களில் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. அவை பிரபஞ்ச அமைப்பில் ஒவ்வொன்றும் மற்றவை நின்று வேறுபட்டு விளங்குகின்றன. இக்கிரகங்கள் எல்லாம் பிரம்மஜோதியின் ஒரு மூலையில் உள்ளன. இந்த பிரம்மஜோதி நான் வழங்கும் முழுமுதற் கடவுளின் கதிர்களே. பிரம்ம சம்ஹிதையின் இந்த மந்திரம் பூரண சத்தியத்தை உணர்ந்த நிலையிலிருந்து உரைக்கப்படுகிறது. ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரமும் இம்மந்திரத்தை பூர்ண சத்தியத்தை உணர்ந்த நிலையிலிருந்து உரைக்கப்படுகிறது. ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரமும் இம்மந்திரத்தை ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வழி என்று உறுதிப்படுத்துகிறது. பகவான் தமது பிரம்மஜோதி என்னும் திரையை விலக்கி தம் திருமுகத்தை காட்ட வேண்டும் என பிரார்த்திப்பதற்கு உகந்த எளிய மந்திரம் இது. பிரம்மனின் அடிவேர் கிருஷ்ணர் என்பதை அறிவது பக்குவமான அறிவாகும்.
பிரம்மனின் அடிவேர் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீமத் பாகவதம் போன்ற வேத இலக்கியங்களில் கிருஷ்ண விஞ்ஞானம் குறைவர விவரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தில் அதன் ஆசிரியரான ஸ்ரீல வியாசதேவர் உன்னத உண்மையானது பிரம்மன், பரமாத்மா அல்லது பகவான் என்று அவரவரின் இறைஞான நிலையை பொறுத்து வர்ணிக்கப்படுகிறது என்று நிரூபிக்கிறார். சாதாரண ஜீவனான மனிதன் உன்னத சத்தியம் என்று ஸ்ரீல வியாசதேவர் ஒருபோதும் கூறியதில்லை. மனிதனை எல்லாம் வல்ல உன்னத உண்மை என்று ஒருபோதும் கருதுவதற்கு இல்லை. அவன் அப்படிப்பட்டவனானால் இறைவன் தம் ஒளிமயமான திரையை விலக்கி உண்மை உருவில் தரிசனம் வேண்டும் என்று அவரிடம் பிரார்த்திக்கும் அவசியம் அவனுக்கு இருக்காது. எனவே உன்னத சத்தியத்தின் ஆன்மீகமான வெளிப்பாடுகள் உணரப்படாத வரை அருவ பிரம்மம் மட்டுமே உணரப்படுகிறது என்பது முடிவு. அவ்வாறே பிரபுவின் ஆன்மீக வல்லமைகளை பற்றி உணராத காரணத்தால் அவரின் பௌதிக வல்லமைகளை மட்டும் ஒருவர் உணர்ந்தறியும் போது அவர் பரமாத்மாவை உணர்ந்தவராகிறார். இவ்வாறாக பிரம்ம ஞானமும் பரமாத்ம ஞானமும் இரண்டுமே பூர்ண சத்தியத்தை பகுதியளவில் உணர்ந்த நிலைகள். ஆனால் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை ஹிரண்ய பாத்திரமான திரை விலகிய பிறகு அவரின் முழு வல்லமையில் அறிபவன் வாசுதேவ சர்வமிதி. வாசுதேவன் எனப்படும் ஸ்ரீ கிருஷ்ணனே பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய எல்லாம் ஆவான் என்பதை உணர்கிறார். அவரே பகவான், எல்லாவற்றிற்கும் அடிவேர். பிரம்மனும் பரமாத்மாவும் அவரின் கிளைகள். பகவத்கீதையில் அருவ பிரம்மத்தை வணங்குபவர்கள் ஞானிகள், பரமாத்மாவாகிய அம்சத்தை வழிபடுபவர்கள் யோகிகள், ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டர்கள் பக்தர்கள் ஆகிய 3 வகையினரை பற்றிய ஒப்பீட்டு அளவு காண கிடைக்கிறது. பகவத்கீதையில் 6வது அத்தியாயம் 46 47 ஸ்லோகம் எல்லா வகையான பரம ஞானிகளிலும் வேத ஞானத்தை பெற்றிருப்பவனே உயர்ந்தவன் என்று கூறப்பட்டுள்ளது. எனினும் ஞானிகளையும் பலன் கருதிய தொண்டர்களையும் விட யோகிகள், மேலும் யோகிகள் எல்லாம் தன் முழு சக்தியோடு சதா காலமும் பிரபுவுக்கு தொண்டு செய்கிறவன் தலை சிறந்தவன். சுருக்கமாக சொன்னால் உழைப்பாளியை விட தத்துவ ஞானி மேலானவர், யோகி தத்துவ ஞானியை விட சிறந்தவர். பக்தி யோகத்தை மேற்கொண்டு சதா சர்வ காலமும் இறைவனியில் ஈடுபட்டுபவர் யோகிகள் எல்லோரிலும் மிக உன்னதமானவர். இந்த பக்குவமான உயர்நிலைக்கு ஈஷோபனிஷத் நம்மை வழிபடுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகவத்கீதையில இந்த கடைசி இடத்துல 6வது அத்தியாயத்துல விளக்கப்படுறாங்க. 46 47 சரிங்களா, பகவதிகள் கொடுக்குறாங்க. அதாவது ஞானிகளை பத்தி சொல்றாருங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா 14வது அத்தியாயம் 14வது அத்தியாயத்துல ஞான யோகம், அதாவது கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம். கடைசி 6 பாட்டு ஞான யோகம், 6 அத்தியாயம். அதுல 14வது அத்தியாயம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, அதாவது முக்குணங்களை பத்தி, அந்த பௌதிகமான செயல்பாடை பத்தி அதுல கொடுக்குறார். 13வது அத்தியாயம் 24 மூலக்கூறுகள் சொல்றார் இல்லைங்களா. இந்த பிரபஞ்ச சிருஷ்டி 24 தத்துவங்களையும் கடந்துள்ள கிருஷ்ண தத்துவத்தின் அதாவது எதிர்நோக்கிய வழிகளை அகற்றேன்னு இங்க சொல்லப்பட்டிருக்காரு. அதே 13வது அத்தியாயத்துல ரொம்ப விளக்கமா என்ன சொல்லப்பட்டிருக்காரு பாத்தீங்கன்னா, 24 மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காரு. அதாவது பௌதிகமான மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பௌதிகமான 24 மூலக்கூறுகள் என்னன்றது யாராவது ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதாவது 24 மூலக்கூறுகள்னு சொன்னது பாத்தீங்கன்னா, ஞானேந்திர 5, கர்மேந்திர 5, கர்மேந்திரங்கள் 5, புலன்கள் 5, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் 5, மனம் புத்தி அகங்காரம் இல்லைங்களா. மனம் புத்தி அகங்காரம் பிரதானமா 1 இந்த முக்குணங்கள், இதெல்லாம் சேர்த்தா மொத்தம் 24 மூலக்கூறுகள். இது பௌதிகமான மூலக்கூறுகள். இது 13வது அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார் இல்லைங்களா. இதை பத்தி ரொம்ப அழகா ஈசோபநிஷத்துல ரொம்ப தெளிவா நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 3 விதமான பக்தியை கொடுக்குறாரு இதே மந்திரத்துல கொடுக்குறாரு. கனிஷ்க அதிகாரி, உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி, அதை பத்தியும் கொடுக்குறாரு இதுல.
எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஈசோபனிஷம் வந்து எடுக்கும்போது பாத்தீங்கன்னா பகவத்கீதையில சார்ந்தா எடுத்து கொடுத்துருக்காங்க. 12வது அத்தியாயம், 13வது அத்தியாயம், சரிங்களா? அதிலே புருஷா எனப்படும் முழுமையான அம்சத்தில் பகவான் பௌதீக பிரபஞ்சம் முழுதும் வியாபித்திருக்கிறார். இது 11வது அத்தியாயத்துல கொடுத்திருக்கிறாங்க. சிருஷ்டிக்கிறது, பராமரிக்கிறது, சம்ஹாரம் பண்றது, இத பத்தியும் அவர் 4வது அத்தியாயத்துல விளக்கம் கொடுக்கிறார். 4வது அத்தியாயத்துல. அதுக்கு ஒரு நல்ல ஒரு விளக்கம் இருக்கு பிரபுஜி. அதாவது ஆ, பகவானுடைய சக்தி எல்லா இடத்துலயும் வியாபகமா இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். அது எப்படி அப்படின்னா, இப்ப ஒரு மாட்டு சாணத்தை எடுத்தா அது சாப்பிட்டுட்டு அதனுடைய கழிவைத்தான் வெளியேற்றுது. ஆனா அந்த கழிவுலையும் பகவானுடைய சக்தி அதுலயே அவர் தானே இருக்கிறாரு. அவருடைய சக்தி வடிவத்துல இருக்கிறாரு. அந்த கழிவுல ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தா புழு வந்துரும். ம், இந்த புழுவை வந்து விஞ்ஞானிகளால உருவாக்க முடியுமா? ம், ம், பாத்தீங்கன்னா வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னுட்டு இருக்கும். அதே மாதிரி மண்ணுக்குள்ள, அதே மாதிரி தண்ணியில, எல்லா இடத்துலயுமே அது அந்த மாதிரி வந்துருது. அதே மாதிரிதான் மனிதனுடைய பிறப்பு. அது எல்லா இடத்துலயும் வியாபகமா இருக்க போய் தான் ம். அந்தந்த நேரத்துல அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிறார் ஆமா. அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா சொன்னீங்க மாதாஜி. சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நம்ம அடுத்த வாரம் இந்த புக்கை நம்ம முடிச்சிருவோம். ஏன்னா இப்ப நம்ம படிக்கிறது 16 படிச்சிட்டோம். 17, 18 இருக்கு. இப்ப 15 தான் படிச்சோம் இல்லைங்களா? 16, 17, 16, 17, 18 3 அத்தியாயம், 3 மந்திரங்கள் இருக்கு. 3 மந்திரங்கள் கொஞ்சம் ஒரு 2 மந்திரம் ஷார்ட்டா இருக்கும், ஒரு மந்திரம் விரிவா இருக்கும். 18வது மந்திரம் கொஞ்சம் விரிவா இருக்கும். நம்ம அடுத்த வாரம் 2 கிளாஸ்ல உட்காந்து நம்ம முடிச்சிடலாம். அதை அழகா முடிச்சிருவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தராய கிருப சிந்தேவ சபஸ்நானாம் பாவனீய வைஷ்ணவி நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரே ஹரி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப கம்மியா இருக்காங்களே, யாரும் சரியா வர்றதில்ல போல இந்த இன்னைக்கு கிளாஸ்ல. ஆடி ஒண்ணும் இல்ல பிரபுஜி, எல்லாரும் வேலை செஞ்சு டயர்டா இருந்திருப்பாங்க. நமக்கு அந்த ஆடி ஒண்ணு நிறைய தெரியல. வேலை